இன்னைக்கு வந்து தொண்டை தொற்று, அதாவது தொண்டையில் ஏற்படக்கூடிய தொற்றுகளை எப்படி சரி செய்கிறது, மூச்சு திணறல் அதிகமாக இருந்துச்சா அது எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப எளிமையான சின்ன மெத்தட் தான். நம்ம வந்து படிப்படியாக அதை பற்றி அதிகமாக பேசுகிறத விட இந்த பானம், அதாவது இது தேவையான பானத்தை எப்படி சரி செய்கிறது, எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் நம்மளுக்கு தேவையான வந்து கற்பூரவள்ளி ஒரு 5 எடுத்துங்க. முதல்ல அடுப்பை ஆன் பண்ணிட்டு ஒரு 2 கிளாஸ் தண்ணீரை ஊற்றுங்க. அதுக்கப்புறமா இந்த கற்பூரவள்ளி 5 இலையை வந்து அதில் போட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு 10 துளசி இலையை அதில் போட்டுருங்க. அதுக்கப்புறமா முக்கியமாக தேவையான வந்து 5 மிளகு, 5 கிராம்பு நல்லா பொடி பண்ணி வச்சுங்க. பொடி பண்ணி வச்சிருந்ததை அந்த தண்ணீரில் போடுங்க. கிட்டத்தட்ட 1 டம்ளர் வர வரைக்கும் தண்ணீரை நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா தண்ணீரை இறக்கிட்டு அதை நல்லா வடிகட்டிட்டு அந்த தண்ணீரை குடிங்க. இப்படி குடிக்கும் போது என்னன்னா தொண்டையில் ஏற்படக்கூடிய தொற்றுகள் சரியாகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா தேவை அப்படின்னா தண்ணீரில் லைட்டாக ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சளை சேர்த்துக்கலாம். அதாவது கொதிக்கும் போதே 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். ஏன்னா தொண்டை அலர்ஜிக்கு முக்கியமான ஒரு பங்கு அப்படின்னு பார்த்தோம்னா மஞ்சள் சொல்லலாம். அது இல்லாமல் உடம்புல இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களை அழிக்கக்கூடிய தன்மை இந்த மஞ்சளில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தேவை அப்படின்னா நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப இல்லை, 1/2 டேபிள் ஸ்பூன். இந்த பானத்தை நீங்கள் குடிக்கும்போது உங்களுக்கு தொண்டை தொற்றும் சரியாயிரும். கண்டிப்பாக அந்த மூச்சு திணறல் இருந்தாலும் சரியாயிரும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.